இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டீம் ஜிசிடிஎன் டிராஃபிக் மோடு V1 தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கலாம். ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. தருண் கேமிங் சார்பாக ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. என்னோட எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் யூடியூபர்ஸ்க்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. வாங்க இப்போ இந்த டிராஃபிக் மோடு ரிவ்யூ பண்ணலாம். டிராஃபிக் மோடு க்ரியேட் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டீம் ஜிசிடிஎன். அவங்க வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு டிராஃபிக் மோடு. இது வந்து ஓபிபி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆர்என் எதுவுமே வந்து சிச்சஸ் எதுவுமே வந்து சவுண்டர்ஸ் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. பஸ்ஸு அது மட்டும் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஓபிபி வரும்போது நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன், ஓகேவா? வாங்க என்னெல்லாம் என்னென்ன பஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்ல இடமா டேங்க் லாரி பார்த்தீங்கன்னா கலர் வந்து மாற்றிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த வேன் கலரும் மாற்றிருப்பாங்க. வெஹிக்கல்ஸ் கலர் எல்லாமே மாற்றிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராகவே இருக்கும் எல்லாம் பாருங்கள். இருங்க, உங்களுக்கு பஸ்ஸு எங்கே ஒன்றுமே காணும். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோ வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். மேப் வீடியோ, டீம் ஜிசிடிஎன் டிராஃபிக் மோடு, எல்லா டிராஃபிக் மோடோட வீடியோவும் வரப்போகுது. அதேமாரி மேப் மோட் வீடியோஸ்லாம் வரப்போகுது சீக்கிரத்தில். நான் வீடியோ டெய்லியாக அப்லோட் பண்ண பார்க்குறேன், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன் பஸ்ஸஸ்லாம். பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி இருக்குது பாருங்கள். இங்கே க்ரீன் டிஎன்எஸ்டிசி சூப்பராகவே இருக்குது பாருங்கள். எக்ஸ்பிரஸ்ஸு, அரசு போக்குவரத்து கழகம் பாருங்கள், சூப்பராக ஹெச்டி மாரி பண்ணியிருக்காங்க சைட்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எஸ்ஆர்எம் ட்ராவல்ஸு. இது வந்து ட்ராவல் வண்டி, தமிழ்நாடு வண்டி தான். இதுவும் சூப்பராகவே கொடுத்துருப்பாங்க. ஸ்கேனி டைப் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கேனி டைப் தான். சூப்பராகவே இருக்குது. அடுத்து வேறு என்ன வண்டிலாம் இருக்குது பார்க்கலாம் வாங்க. நான் வீடியோ கட் பண்ணிட்டு வேறு எங்கெல்லாம் பஸ் இருக்குது அந்த இடத்துலலாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டிஎன்எஸ்டிசி அல்ட்ரா டீலக்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. சென்னை டு ஓசூர் ரூட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பஸ்ஸு சூப்பராகவே இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த பஸ்ஸு சைடில் அந்த விளம்பரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிராஃபிக் மோடு என்னென்னா ஆர்என் ஸ்டீரிங் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சூப்பராகவே இருக்குது. ஆனால் இந்த டிராஃபிக் மோடு கார் கலர்ஸு, இந்த வேன் கலர்ஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. சூப்பராகவே இருக்குது. எல்லாமே எல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அப்டேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ் கலர்லாம் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. COVID-19 அந்த மாரிலாம் போட்டு கொடுத்துருக்காங்க விளம்பரம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிராஃபிக் மோடு கீழே டவுன்லோட் லிங்க் கொடுக்குறேன், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது ஃபைலாக தான் கொடுத்துருக்காங்க. இது எப்படி நம்ம ஆட் பண்ணணும்னா, உங்களுக்கு வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். சின்ன ஷார்ட்ஸில் வந்து போட்டுறேன். இது வந்து எப்படி டவுன்லோட் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு நம்ம பஸ்ஸுங்கிட்ட மேலேயோ அவங்க .com இது கொடுத்துருப்பாங்களே ஃப்ரெண்ட்ஸ், ஆண்ட்ராய்டில் ஓபிபியில் அந்த ஃபைலுக்குள்ளே வந்து அசிட்ஸு பின்னு டேட்டா அந்த அதுக்குள்ளே போய்ட்டு ஃபைல்ஸ் வந்து இது பண்ணிங்கன்னா ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிராஃபிக் மோடு வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அந்தமாரி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஒர்க் ஆகும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக் மோடில் நிறைய பஸ்ஸஸ் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நான் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். என்னால் கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இனிமேல் நான் மேப் வீடியோ எல்லா வீடியோவும் போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராகவே இருக்குது. நான் யூஸ் பண்ணுற பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மினி பஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது விநாயகர் மினி பஸ்ஸு. இது வந்து கௌதமி க்ரியேட் பண்ணி ஒரு ஆனிவர்சரிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நான் வீடியோ போட்டிருப்பேன், கீழே வீடியோ லிங்க் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. எஸ்சிடிசி ரெட் எம்டிசி எல்லாமே வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு